இது சொரணம் கிட்டதுரா சிரிச்சு டெக் ட்ரிப் டேஸ்டோட அடுத்த வீடியோக்கு உங்கள் எல்லோரும் வெல்கம் பண்ணுறேன். அண்ட் இன்றைக்கி வீடியோ என்ன வீடியோ அப்படின்னா, நாங்கள் ரீசெண்டாக ஒரு இடத்துக்கு போயிருந்தோம். ரீசெண்டாக ஐ மீன் கேரளாவில் இருக்கிற கேரளா ரொம்ப உள்ளலாம் கிடையாது, இங்கே கேரளா கும்ளியில் ஒரு சின்ன ஒரு அன்டெவலப்டு டூரிஸ்ட் ஸ்பாட் அது. ஸோ அது எந்த இடம் அப்படிங்கிறத நீங்கள் விஷுவல்ஸ் பாருங்கள், நான் சொல்கிறேன். கூடலூர்லேருந்து லோயர் கேம்ப் போகிற வழியில் ரைட் சைடு பார்த்திங்கன்னா டாப்பில் ஒரு ஹில்லிலேருந்து ஒரு வாட்டர் ஃபால்ஸ் தெரியும். ஸோ அந்த வாட்டர் ஃபால்ஸோட டாப்பில் தான் நம்ம இப்போ நின்றுட்டுருக்கோம். இந்த வாட்டர் ஃபாலோட பேர் வந்து அருவிக்குழி வாட்டர் ஃபால்ஸ். இந்த வாட்டர் ஃபால், அதாவது அருவிக்குழிங்கிற இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு எப்படி போகணும் அப்படின்னா, குமிலியிலேருந்து 6 மைல் அப்படிங்கிற இடத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு ரைட் டிவியேஷன் எடுத்து ரைட் போனோம் அப்படின்னா அருவிக்குழிங்கிற இந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்துடும். ரூட் பற்றி பிரச்சனை இல்லை, ஏன்னா கூகுள் மேப் போட்டாலே அருவிக்குழின்னு கூகுள் மேப் போட்டாலே இந்த இடத்துக்கு போயிடலாம். இல்லைன்னா ஜீப் சஃபாரி எடுத்திங்கன்னா அங்கேருந்து அவங்க ஸ்ட்ரெயிட்டாகவே உங்களை கொண்டு விட்டுருவாங்க. லவ்வர்ஸ் பார்க் ரெடி பண்ணுறானுங்களோ. தேனி டிஸ்ட்ரிக்டில் இந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு நாள் ஹாலிடே இருந்தால் நல்லா சுற்றி பார்க்குற ஒரு நல்ல ஸ்பாட் தான் இந்த அருவிக்குழி. குமிலி வந்துட்டாலே அங்கேருந்து ஜீப் சஃபாரி நிறைய இருக்கும் இங்கே வரதுக்கு. அதனால் கவலைப்பட வேணாம், வண்டியிலலாம் வரலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பிரிட்ஜெல்லாம் கட்டிட்டாங்க, ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பிரிட்ஜெல்லாம்.
டெவலப் பண்ணிட்டா நல்லா இருக்கும்டா. கண்டிப்பாக பார்க்கலாம் ஆச்சு எல்லாம் டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் இப்போயே குப்பை நிறைய இருக்குது. இனி டெவலப் பண்ண பிறகு வந்துட்டு குப்பை போடாமல் இருந்தாங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். டெவலப் பண்ணி இந்த எல்லா டூல் பாட்லையும் அதுதான் என்ட்ரன்ஸ் ஃபியா தான் இருக்கும். சம்பவம் தான் இது. பார்க் பெஞ்சஸ்லாம் நிறையா இருக்குது. வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கும். ஒரு வீக்கெண்டில் ஒரு நாள் ட்ரிப்புனா தேனிக்குள்ளேனா ஒரு நாள் ட்ரிப்பு வந்து நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். வந்துட்டு போனோன்னா ஈஸியான இடம். டக்குனு குமிளிலேருந்து 4-5 கிலோமீட்டர் தான் வரும். டைம் இப்போது சரியாக 1 மணி. இந்த டைமில் வந்து வெயில் இருக்குது. ஆனால் வெயில் நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அந்த குளிர்ச்சி அதெல்லாம் சேர்ந்து ஆகிறதுனால. பட் லைட்டிங் தான் வந்து நிறைய விஷுவல்ஸ் எல்லாம் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல விஷுவல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸ்பாட் டெவலப் ஆகிட்டு இருக்கிறதுனால அங்கே சேஃப்டிக்கு எந்த ஃபென்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ நம்மளும் நம்ம சேஃப்டியை பார்த்து பாதுகாப்பாக நின்று ஒரு வியூ பாயிண்ட், நல்ல ஒரு வியூ பாயிண்ட் கிடைக்கும். லோயர் கேம்ப், கூடலூர், கம்பம் எல்லாமே இங்கேருந்து பார்த்தா கிளியராக நல்லா தெரியும். ஒரு நல்ல அந்த பள்ளத்துக்குள்ளே இருக்கிறது. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கெலாம் போயிட்டுருக்கு, டெவலப்பிங் ஒர்க்கெலாம் போயிட்டுருக்கு. ஸோ ஒன்ஸ் டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த இடம் ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் தேன் இருக்கு முடி. தேன் பூ, உன்னிப்பூ. ஒரிஜினல் பேர் என்னன்னு தெரியல. உன்னிப்பூ. உன்னிப்பூவா? சின்ன வயசுல தான் எதாவது படிச்சுட்டு இருப்போம். நீ எதுக்கு 90s கிட்ஸ்க்கு மார்க்கெட்டிங் பண்ணுற? இது சொரணம் கிட்டதுரா சுருங்கிடுச்சு. அருவிக்குழியோட விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அழகான பியூட்டிஃபுல்லான விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இடத்துக்கு எப்படி போகணுங்கிறது வந்து குமிளிலேருந்து ஆஸ் யூஷுவல் ஜீப் சஃபாரி எடுக்கலாம். இல்லை ஓன் வெஹிக்கிள்ஸ் வச்சுருக்கவங்க கூகுள் மேப்பில் அருவிக்குழின்னு போட்டாலே அந்த டெஸ்டினேஷன் கொண்டு சேர்த்துடும். ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் அரௌண்ட் தான் இருக்கும் குமிளிலேருந்து. ரொம்பவே ஒரு அழகான ஒரு பிளேஸ். அது அன்னோன் டெஸ்டினேஷன் தான். தேக்கடி போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த அருவிக்குழி போய் பார்க்கலாம். நிறைய பிளேசஸ் இருக்குது. அருவிக்குழி, பாண்டிக்காடு, செல்லார் கோவில்ங்கிற அந்த சரௌண்டிங்லேயே நிறைய பிளேசஸ் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ எல்லாமே விசிட் பண்ணலாம். இது தேக்கடி போகணும் அப்படின்னா நம்ம அருவிக்குழியும் போகலாம். அது பக்கத்தில் இருக்க நிறைய பிளேசஸ் இருக்குது, அங்கே போகலாம். ஸோ இந்த வீடியோ இங்கே வச்சு நான் வைண்ட் அப் பண்ணுறேன். ஸோ ஸ்டே டியூன் ஃபார் another video. Bye bye.